Vivo இந்த வருஷம் அதாவது 2024க்கான அவங்களுடைய flagship lineup X100 series launch பண்ணிட்டாங்க. X100 பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எப்போ மாதிரி இந்த வாட்டியும் கேமரா சென்ட்ரிக் ஸ்மார்ட் ஃபோன் தான். இன்னும் சொல்ல போனா மற்ற பிராண்ட்ஸ் கொடுக்காத ஒரு விஷயம், அதாவது dual சிப்போட கொண்டு வந்திருக்காங்க. flagship chip கூடவே வந்து பெர்ஃபார்மன்ஸ் இமேஜிங்காக V2 சிப்பும் இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. இதனால ஃபோட்டோகிராஃபி நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், ஏஐன்னு எல்லா இதுலையுமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபோட்டோகிராஃபி மட்டும்தானா இல்லைனா பெர்ஃபார்மன்ஸ் டிஸ்பிளே எல்லாம் எப்படி இருக்குன்னு ஸ்மார்ட் ஃபோனை குயிக் அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா என் பேர் வானா, இது டெக்னிக்கல் சென்னை. இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்க. X90 பாக்ஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் X100 பாக்ஸும் இருக்குது. மேலே கூடிய கொலாபரேஷன் ஜாயஸோட அதுவும் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. சைடுல என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்கு அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. இங்க சார் வேல்யூ ஹெட் 0.9 வாட் பர் கேஜி, பாடி 0.6 வாட் பர் கேஜி, இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் கீழே தான் இருக்கு. பாக்ஸ்ல Vivo X100 ஸ்மார்ட் போன் இருக்கு, சிம் இஜெக்டர் டூல், கூடவே வாரண்டி டாக்குமெண்டேஷன் நீங்க படிச்சு பார்த்துக்கலாம். TPO கேஸ் கொடுத்திருக்காங்க. கேமரா மாடியூல் பெருசு, அதனால பெரிய கட் அவுட்டோட ஒரு நல்ல குவாலிட்டி TPO கேஸ், கூடவே டைப் சி டு டைப் சி கேபிள், 120 வாட் சார்ஜரும் பாக்ஸ்ல இருக்கு. ஸோ இதுதான் பாக்ஸ்ல இருக்க கண்டென்ட்ஸ். ஸோ Vivo X100ல இது ப்ளூ கலர் வேரியன்ட் ஸ்டார் கேஸ் ப்ளூ, இன்னொன்று வந்து பிளாக் கலர் இருக்கு ஆஸ்ட்ராய்ட் பிளாக். ரெண்டுமே வந்து பிரீமியமா இருக்கு பார்க்கறதுக்கு. டிசைனை பொறுத்த வரைக்கும் ஒரு கேமரா ஸ்மார்ட் போன் DSLR மாதிரி இருக்கணும்ன்றதுனாலே ஒரு பெரிய கேமரா மாடியூல், அதுவும் சென்டர்ல ஓரியோ ஷேப்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஷேப்பும் நீங்க கிட்ட பார்த்தா வந்து ஒரு ரோலெக்ஸ் வாட்ச் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து ஒரு 2.5D கர்வ்டு கிளாஸ் கேமரா மாடியூல் மேலேயே அதை சுற்றி வந்து உங்களுக்கு டயல் எப்படி இருக்கும் வாட்ச்ல அதே மாதிரி வந்து ஒரு பிரீமியம் லுக் ஃபினிஷோட கொடுத்துருக்காங்க. அகைன் பேக் பேனல் உங்களுக்கு AG ஃப்ளூரைட் கிளாஸ் பேக் பேனல் மேட் ஃபினிஷ்ல இருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மட்ஜஸ் எதுவுமே கேட்ச் பண்ணாது. டிசைனும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிளவுட், ஒரு ஏரோஸ்பேஸ் மாதிரி வந்து இந்த ப்ளூ கலர்ல பார்க்கறதுக்கு ஒரு பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரேமும் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஒரு ஏரோஸ்பேஸ் ஃபினிஷ்ல வந்து நல்ல குவாலிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்மார்ட் போன் மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்லிம் கேமரா எப்பவுமே கையில் வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு. டிசைன் போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரைட் சைடில் வால்யூம் அப் அண்ட் டவுன் கொடுத்துருக்காங்க. கூடவே பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. கீழே சிம் ஸ்லாட், மைக், டைப் சி போர்ட், ஸ்பீக்கர் கிரில் இருக்கு. மேல V சீரிஸ் மாதிரி இதுலயும் ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபி அப்படின்னு இருக்கு. செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக், IR பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க. இங்க சிம் ஸ்லாட் டுவல் சிம், SD கார்டு சப்போர்ட் கிடையாது. 2 5G சிம் இல்லைனா 4G சிம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃப்ரேம் கூடவே வந்து நீங்க ஃப்ரண்ட் பேனலும் பாத்தீங்கன்னா வந்து கர்வ்டு டிஸ்பிளேயோட வருது. அதனால பார்க்கறதுக்கு ரொம்பவே ஸ்லீக்கா பிரீமியம் ஃபினிஷோட இருக்கு. ஆனா கையில ஹோல்ட் பண்ணீங்கன்னா சாலிடா இருக்கு. வெயிட் வந்து 206 கிராம். கையில வச்சு யூஸ் பண்ணும்போது ஸ்லிப்லாம் ஆகல. கையில கிரிப் நல்லா இருக்கு. ஒன் ஹேண்ட் யூசேஜ் நல்லாவே பண்ண முடியும். ஸோ ஹேண்ட்ஸ் ஆன் ஃபீல் ரொம்பவே நல்லா இருக்கு. பயோமெட்ரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் AMOLED பேனல் அப்படிங்கிறதுனால இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட வருது. குவிக்காக அன்லாக் ஆகுது. நிறைய வாட்டி செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அன்லாக் நல்லா இருக்கு. அனிமேஷன்ஸ் எப்போ மாதிரி Vivo நல்லாவே தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் மெயின் ஹைலைட் கேமரா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த வாட்டியும் வந்து ஜாயஸோட தான் இவங்க கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க. மெயின் சென்சார் 50 மெகா பிக்சல், சோனி சென்சார் IMX920, டெலிஃபோட்டோ கேமரா 64 மெகா பிக்சலுக்கு, ஆம்னிவிஷன் 64B கொடுத்திருக்காங்க. இது கூடவே 50 மெகா பிக்சலுக்கு அல்ட்ரா வைட் கேமரா, இது JN1 சென்சார். அதே செல்ஃபி கேமரா 32 மெகா பிக்சல்ல கொடுத்திருக்காங்க. இங்க கேமரா ஃபீச்சர் சூப்பர் மூன், ஆஸ்ட்ரோ, லேண்ட்ஸ்கேப், ஆர்கிடெக்சர், அதோட சினிமேட்டிக் போர்ட்ரேட் வீடியோவும் நீங்க ரெக்கார்ட் பண்ண முடியும். கேமரால ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா எனக்கு பிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்ட்ரேட்ஸ் தான். நெக்ஸ்ட் லெவல் போர்ட்ரேட் ஷாட்ஸ் நீங்க கிளிக் பண்ண முடியும். இங்க ஜாயஸ் மல்டி ஃபோக்கல் போர்ட்ரேட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல வந்து வேற வேற ஃபோக்கல் லென்த்ல வந்து நீங்க போர்ட்ரேட் ஷாட்ஸ் எடுக்க முடியும். ஒன்று வந்து 1x, அதுக்கப்புறம் 1.5x, 2.2x, 3.7x, 4.3x வரைக்கும் நல்ல டீட்டெயில்ஸோட நீங்க வந்து போர்ட்ரேட் ஷாட்ஸ் இங்க கிளிக் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கிறிஸ்பா இருக்கு. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து Vivo ஸ்மார்ட் ஃபோன்ஸில் எப்போவுமே என்ஹான்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த வாட்டி கலர்ஸும் வந்து ஓரளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சப்ஜெக்டுடைய ஸ்கின் டோனாக இருக்கட்டும், சாஃப்ட்னஸ் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கு போர்ட்ரேட் ஷாட்ஸில். அதோட படத்துலலாம் பார்க்குற மாதிரி ஆர்ட் ட்ரையாங்கிள் பொக்கே ஷாட்ஸ் வந்து இதில் ஈஸியாக நீங்கள் கிளிக் பண்ண முடியும். ஏன்னா வந்து பார்ட்டி போகிறீங்க, நிறைய லைட்ஸ் இருக்குன்னா நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸால் அந்த லைட்ஸை வந்து அழகாக கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு ஷார்ட்ஸ் வந்து கிறிஸ்பாக எடுக்க முடியாது. பட் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இவ்வளோ லைட்ஸ் இருக்குது. நான் போர்ட்ரேட் ஷாட் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு லைட்டும் வந்து பிளர் ஆயிருக்கிறது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப், ஒரு ட்ரையாங்கிள் ஆர்க் மாதிரி பிளர் ஆகி ஃபோட்டோவை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. அந்த இமேஜே ரொம்பவே நல்லா இருக்கு. அதோட எட்ஜ் டிடெக்ஷன், கிளாரிட்டி, டீட்டெயில், ஒரு சினிமேட்டிக் லெவலில் வந்து ஒவ்வொரு ஷாட்டுமே நீங்கள் எடுக்க முடியும். அதே சமயத்தில் நீங்கள் அவுட்டோரில் எடுக்கிறீங்க,
பின்னாடி நேச்சுரல் ஷாட் இருந்தாலும் அதுவுமே வந்து உங்களுக்கு போர்ட்ரேட்டில் அழகாக ப்ளர் பண்ணுது. அதே சமயத்தில் மேக்ரோ ஷாட்ஸ்லையும் வந்து டீட்டெயில்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. கலர்ஸாக இருக்கட்டும் உங்களுக்கு கிறிஸ்பாக கிளிக் பண்ணுது. ஜூம் பண்ணியும் நீங்கள் ஷார்ட்ஸ் எடுக்கலாம். 6x வரைக்கும் வந்து நீங்கள் ஜூம் பண்ணி வந்து டீட்டெயில்ஸ் நல்லாவே கிளிக் பண்ண முடியும். அதோட லோ லைட் பிக்சர் சொல்லவே தேவையில்ல. சென்சார்ஸ் பெருசாக இருக்கிறதுனால அதிகமாக லைட் கேப்சர் பண்ணி நல்ல டீட்டெயில்ஸோட பிரைட்டாக நீங்கள் லோ லைட் பிக்சர்ஸ் கிளிக் பண்ண முடியும். ஆனால் எனக்கு பிடிச்சது சினிமேட்டிக் போர்ட்ரேட் வீடியோ தான். நீங்கள் வந்து vlogging பண்ணுறேன், எனக்கு வீடியோ எடுக்கணும், நல்ல குவாலிட்டியோட வேணும் அப்படிங்கும்போது இந்த மோடு நீங்கள் எனேபிள் பண்ணி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது பேக்ரவுண்ட் பிளர் பண்ணி ரொம்பவே அழகாக நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். பேக்ரவுண்ட் பிளராக இருக்கட்டும், ஷார்ப்னஸாக இருக்கட்டும், அதோட ஸ்டெபிலைசேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. 4 levels ஆஃப் ஸ்டெபிலைசேஷனோட வருது. அதனால் வந்து நீங்கள் வீடியோ எடுப்பீங்க அப்படின்னா இந்த சினிமேட்டிக் போர்ட்ரேட் மோடில் ரொம்பவே நல்லாயிருக்கு குவாலிட்டி. வீடியோ ரெக்கார்டிங் நிறைய பண்ணுவீங்க அப்படிங்கும்போது இந்த மோட் ரொம்பவே நல்லாயிருக்கு. இங்கே 4K 60 FPS சப்போர்ட்டில் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸ்டெபிலைசேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. கலர்ஸும் உங்களுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணுது. அதே செல்ஃபி கேமராலையும் உங்களுக்கு நார்மல் ஃபோட்டோஸாக இருக்கட்டும் இல்லை போர்ட்ரேட்ஸாக இருக்கட்டும் எட்ஜ் டிடக்ஷன் நல்லாவே இருக்குது. சப்ஜெக்டுடைய ஸ்கின் டோன், ஃபேஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுது. ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சப்போர்ட் ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோன் 4Kல இவங்க கொடுத்துருக்கலாம். பட் 1080 60 FPS வரைக்கும் தான் சப்போர்ட் இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நல்லாயிருக்கு. கலர்ஸ் அழகாக மெயின்டைன் பண்ணுது. ஸ்டெபிலைசேஷனுமே நல்லாயிருக்கு செல்ஃபி கேமரா. இங்க கேமரா பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், ஏஐன்னு எல்லா விஷயத்துலையுமே வந்து X90 விட நல்லாவே அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ளாக்ஷிப் சிப். இது வந்து டுவல் ஃப்ளாக்ஷிப்போட வருது. ஒன்று வந்து உங்களுக்கு MediaTek Dimensity 9300 அந்த சிப் செட் பற்றியும் பார்க்கலாம். இன்னொன்று விவோடைய டெடிகேட்டட் சிப் V2 சிப். இந்த சிப் வந்து இமேஜிங்காக பெர்ஃபார்மன்ஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவே இவங்க இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. ப்ரோ இமேஜிங் சிப்பை இவங்க ஹார்ட்வேர் லெவலில் இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறதுனால தான் கேமராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஆம்பியன்ட் லைட்டை கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் நாய்ஸை ரெடியூஸ் பண்ணி சப்ஜெக்டுடைய டீட்டெயில்ஸை கிறிஸ்பாக கிளிக் பண்ணுற மாதிரி வந்து இந்த ப்ரோ இமேஜிங் சிப்பை இவங்க டிசைன் பண்ணியிருக்கிறதுனால தான் வந்து ஒவ்வொரு இமேஜஸ்லையுமே வந்து அதோட அவுட்புட் நம்ம பார்க்க முடியும். இந்த V2 சிப் வந்து கேமரா மட்டும் இல்லை டிஸ்பிளேயும் வந்து என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே டிஸ்பிளே அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு 6.78 inches 3D curved AMOLED பேனலோட வருது. இது 80 LTPO பேனல் 120 Hz ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட்டோட வருது. ஸோ உங்களுக்கு 1 Hzலேருந்து 120 Hz வரைக்கும் நீங்கள் என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆப்டிமைஸ் ஆகிடும். பீக் பிரைட்னஸ் 3000 nits. அவுட்டோர்லலாம் வந்து உங்களுக்கு சூப்பர் பிரைட்டாகவே இருக்குது. தெளிவாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது கூட Wide1, L1, HDR ஸ்டென்ஸ் சப்போர்ட் இருக்கிறதுனால இங்கே வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கர்வ்டு டிஸ்பிளே, அதனால ஒரு ஃபுல் வியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். கலர்ஸ் கான்ட்ராஸ்ட் லெவல்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. கலர் கேலிப்ரேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. ப்ரோ இமேஜிங் V2 சிப் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு MEMC டைனமிக் ஃப்ரேம் இன்டர்போலேஷன் வந்து இது எனேபிள் பண்ணும். அதாவது நீங்கள் பார்க்குற வீடியோஸ் வந்து ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷனாக இருக்கட்டும் இல்லை வந்து குவாலிட்டி நல்லா இல்லை, ஃப்ரேம்ஸ் கம்மியாக இருக்குன்னா இதுவே வந்து உங்களுக்கு வர்ச்சுவலாக ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டு வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணிடும். ஸோ வந்து ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷனாக இருக்கிறத ஹை டெஃபினிஷனாக மாற்றும். அதனாலே வந்து இப்போ புது படம்னு இல்லை, நீங்கள் பழைய படம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எனேபிள் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மூவிஸ் பார்க்கும்போது வந்து கலர்ஸ், டிஸ்பிளே குவாலிட்டி, வியூவிங் ஆங்கிள், ஃபுல் வியூ எக்ஸ்பீரியன்ஸோட வந்து டிஸ்பிளே ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. இது கூடவே வந்து அதிக நேரம் யூஸ் பண்ணும்போது வந்து கண் எஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக சூப்பர் ரெட்டினல் ஐ ப்ரொடெக்ஷனும் இதில் இருக்குது. அதோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஃப்ளாக்ஷிப் சிப் MediaTek Dimensity 9300. இது 4 nanometerல ப்ராசஸ் பண்ண சிப். இங்கே கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.25 GHz. அதோட மாலி G720 ரீட் அண்ட் ரைட் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி லேட்டஸ்ட் LPDDR5X RAM, UFS 4.0 எக்ஸ்டெண்டட் RAM எல்லாமே இருக்குது. ஸோ மல்டி டாஸ்கிங் எல்லாம் ஸ்மூத்தாக பண்ணுது. 20 நாளாக யூஸ் பண்ணுறேன், ஹேங் ஆகலை, ரொம்பவே ஸ்மூத் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கேமிங்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹை ஹெண்ட் கிராஃபிக் கேம்ஸ் எல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுது. பேட்டில் கிரவுண்ட் மொபைல் இந்தியா டவுன்லோட் பண்ண 90 FPS வரைக்கும் நீங்கள் விளையாட முடியும். கேம் பிளே ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ஃப்ரேம் ட்ராப்ஸ் பெருசாக இல்லை. நீங்கள் எவ்வளோ நேரம் விளையாடுறீங்க அப்படின்னாலும் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ், ஆடியோ, டிஸ்பிளேன்னு எல்லாமே நல்லாயிருக்கு. இவங்களுடைய V2 சிப்பை கேமை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி வந்து கேம் ஃப்ரேம் ரேட் இன்டர்போலேஷன் அவைலபிளாக இருக்குது. டிஸ்பிளேவும் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி கேம் டிஸ்பிளே என்ஹான்ஸ்மெண்ட் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கேம் விளையாடுறீங்க அப்படிங்கும்போது சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃப்ரேம் ட்ராப்ஸ் இல்லை. டிஸ்பிளே குவாலிட்டி, டீட்டெயில்ஸுமே ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த ஸ்மார்ட் ஃபோன் IP68 ரேட்டிங்கோடு இருக்கிறதுனால வந்து டஸ்ட் அதோட தண்ணியில் போட்டாலுமே வந்து எதுவுமே ஆகாது. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஆடியோ பொறுத்த வரைக்கும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே லவுடாக இருக்குது. ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்குது. பேஸ் ரொம்பவே டீப்பாக இருக்குது. பாட்டு கேட்குறீங்க அப்படிங்கும்போது ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸுமே இதில் நல்லா இருக்குது. சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட் Android 14ஓட கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. யூசர் இன்டர்ஃபேஸ் ஃபன் டச் OS 14. இங்கே யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபன் டச் OS 14ல் வந்து உங்களுக்கு ஹாட் ஆப்ஸ் ஹாட் கேம்ஸ் இல்லை, பட் தேவையில்லாத ஆப்ஸ் நிறையவே இருக்குது. ப்ளோட்வேர் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். நிறைய அன்னெசரி ஆப்ஸ் இருக்குது. நோட்டிஃபிகேஷன்ஸும் நிறைய பாப்அப் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் இவங்க அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இது தவிர லாக் ஸ்க்ரீன் ஸ்டைல் அனிமேஷன்ஸ் எல்லாமே அப்கிரேட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, அதோட 0 பேட்டரி இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 0% இருக்கும்போது நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா வித்தின் செகண்ட்ஸ் வந்து ஸ்மார்ட் ஃபோன் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வந்து ஃபன் டச் OSல வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மைனர் அப்கிரேட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பேட்டரி 5000 mAh 120 வாட் சார்ஜரோட வருது. ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு 50 to 60% சார்ஜ் ஆகிடும். ஸோ குவிக்காக நீங்கள் சார்ஜ் பண்ணிடலாம். இங்கே பேட்டரி ஆப்டிமைசேஷன் நல்லாவே இருக்குது. நீங்கள் நார்மல் யூசர் அப்படின்னா வந்து தாராளமாக 1 டே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் கேம் நிறைய விளையாடி பார்த்தேன். நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு மூவ் பார்த்தேன். ஸ்க்ரீன் ஆன் டைமுமே உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நெட்வொர்க் பொறுத்த வரைக்கும் 5G ஸ்மார்ட் ஃபோன் 11 5G பேண்ட்ஸோட வருது. N77 N78 2 5G பேண்டும் இருக்குது. அதே 4G யூஸ் பண்ணுறீங்கன்னா கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் இருக்குது. கால் குவாலிட்டி நான் ஜியோ சிம் கார்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். கால் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. அதோட வந்து கால் ரெக்கார்டிங் எதிராளுக்கு தெரியாமல் கால் ரெக்கார்டிங்கும் பண்ணிக்க முடியும். Vivo X100 இந்த ஃபீச்சர்ஸோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் எனக்கு தெரியல. ஒன்ஸ் பிராண்ட் அனௌன்ஸ் பண்ணோன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் உங்களுக்கு நான் பின் பண்ணுறேன். இந்த ஃபீச்சர்ஸோட பொதுவாக விவோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய X சீரிஸ் எல்லாமே வந்து 50,000 60,000 ப்ரைஸ் செக்மெண்ட்டில் தான் லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் அந்த விலையில் வரும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த விலைக்கு வந்து இங்கே ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா தான் மெயின். ஒரு DSLR எஃபெக்டில் வந்து ஒரு சினிமேட்டிக் ஃபோட்டோகிராஃபி எடுக்கணும், எனக்கு வீடியோகிராஃபி வேணும், எனக்கு கேமரா தான் மெயின் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா லெவல் ஆஃப் அப்கிரேடோட கேமரா கொண்டு வந்திருக்காங்க. கேமரா மட்டும் இல்லாமல் டிஸ்பிளே, பெர்ஃபார்மன்ஸ், ஆடியோன்னு எல்லா லெவல்லையுமே நல்லாயிருக்கு. இங்கே குறை அப்படின்னு சொல்லணும்னா வந்து செல்ஃபி கேமரா, அதுலேயும் வந்து ஒரு 4K எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருந்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ Vivo X100 இந்த ஃபீச்சர்ஸோட என்ன ப்ரைஸ்க்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்னு உங்கள் ஒப்பீனியன் என்ன கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.